இருக்கா டீம் வந்து முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணிடுறது என்ற பெரிய சமாச்சாரங்க. வாடிக்கையாளர் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணுங்க. இதெல்லாம் அந்த பொம்பளை பொறும் பத்தாதுங்க. இன்னைக்கு டிவி சேனலில் பார்த்து அதை போல தோசை ஊற்றிட்டு பூசை பண்ணி வச்சுருக்கிறோம். செக் பண்ணி தான் கொடுப்பேங்க. 10 நாள் கார்த்திகைதீபம் வருதுங்க. நான் கருமத்தம்பட்டிங்க திருநெல்வேலி மண்பானை கடை வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்னூர் ரோடு கொங்குமா நகருங்க. இது கடந்த காலம் எங்கள் பாட்டி எங்கள் அப்பாரு அதுக்கு பின்னால் நான் தொடர்ந்து அப்படியே மண் பாத்திர இயற்கை பொருளை செஞ்சிட்ருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவ ரீதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 50 வருஷத்துக்கு முன்னால் அப்பா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மண் பாத்திரம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த 50 ஆண்டு காலம் மண் பாத்திரம் யூஸ் பண்ணுறதில்லை. காரணம் என்ன கேட்டிங்கன்னா மருத்துவ ரீதி எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அதுக்கு வந்து சீக்கு எக்கச்சக்கமாக வந்துருச்சுங்க. இப்போ 50 ஆண்டுக்கு பின்னால் வந்து 4-5 வருஷமாக எல்லாமே வந்து இயற்கையாக மண்பானை சமைக்கிறோன்ட்டு எல்லா பாத்திரம் என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குங்க, குக்கர் இருக்குங்க, இட்லி பாத்திரம் இருக்குது, வடைக்கல் இருக்குது, தோசைக்கல் இருக்குது, இப்படி மண்ணில் செஞ்ச குதிரைகள், இப்படி நிறைய ஐட்டம் நாங்கள் வச்சுருக்கிறோங்க. மண்பானை மறந்தாங்க. இது ஏற்பட்ட சீக்காகி போச்சு. அன்றைய காலத்தை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பெரிய டவுனில் தான் 2-3 ஆஸ்பத்திரி இருந்தது. இன்றைக்கி பட்டி தொட்டிலெல்லாம் 15 ஆஸ்பத்திரி 20 ஆஸ்பத்திரி இருக்குது. மண்ணை மறந்தாங்க, இயற்கை மறந்தாங்க, எல்லா சீக்கு உண்டாகிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா மண்ணால் செய்யப்பட்டது இட்லி பாத்திரங்க. பார்த்தீங்கன்னா 15 இட்லிங்க, 3 ஜார் இருக்குங்க. பார்த்தீங்க இது மாதிரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜாருங்க. அடுத்து பார்த்தா இன்னொரு ஜாருங்க. இது 15 இட்லிங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா கழுவி போட்டுங்க, எண்ணெய் தொடச்சி வச்சு இட்லி மாவு ஊற்றினா போதுங்க. துணியெல்லாம் போட வேண்டியதே இல்லைங்க. அது மாதிரி ஐட்டங்க இது. இதுலேயே 10 இட்லியும் இருக்குங்க. 10 சைஸ் சின்ன பாத்திரம் இருக்குங்க. அது மாதிரிங்க. அதே மாதிரி இது குக்கருங்க. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னால் ஓல்டு மாடலுங்க. இது வந்து கிளிப்போடு இருக்குங்க. இது கிளிப்புங்க, மேலே மூடிங்க, இதுக்கு வாசருங்க காட்டுறங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி போட்டுங்க. எப்படி அந்த குக்கரில் எப்படி வைக்கணும் அதே மாதிரி தண்ணி வச்சுங்க, மூடி வச்சு கிளிப் மாதிரி இருக்குது போட்டு இது பண்ணிக்கலாங்க. தோசைக்கல்லுங்க. இது எப்படி நார்மலாக வந்து அந்த காலத்தில் வந்து பாட்டியெல்லாம் வந்து தோசை ஊற்றிட்டு ஒரு தண்ணி போய் கிணத்துல சேர்த்துட்டு வரைக்கும் ஊற்றி வச்சுருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் அந்த பொம்பளை பொறும் பத்தாதுங்க. இன்றைக்கி டிவி சேனலில் பார்த்து அதை போல தோசை ஊற்றிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் காலத்தில் அப்படி போயிட்டுருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து சில குடும்பத்தில் வந்து இன்றைக்கி மண்பானை எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய வரை சின்ன வரைக்குங்க, கீழ் தரத்துலேருந்து மேல் தரத்து வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அன்றைய காலத்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து புளியை அடித்து சுத்தம் பண்ணி இது மாதிரி மண்பானை போட்டு வருஷ கணக்கில் அப்படியே இருக்குங்க. இது வந்து உப்பு போட்டு வைக்கலாங்க, புளி போட்டு வைக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மண் ஃப்ரிட்ஜுங்க. இது வந்து காய்கறி வச்சுக்கலாம், மாவு வச்சுக்கலாங்க, தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாங்க. வெய்ய காலத்துக்கு நல்லா சில்லுன்னு இருக்குங்க. இது மூடிங்க. காய்கறி வச்சுருக்குறேங்க. பார்த்தீங்களா வச்சு 4-5 நாள் ஆச்சு, ஒன்று சில்லுன்னு இருக்குது. அதே போல் மாவு வச்சுருக்குறேங்க, இட்லி மாவு. மண்ணுனால் செய்யப்பட்டதுங்க. விநாயகர், சின்ன விநாயகர் இருந்து 6 விநாயகர்லேருந்து 5 அடி விநாயகர் வரைக்கும் நாங்கள் தயார் பண்ணுறோங்க. அதுபோக பொம்மைகள், சாமி சிலைகள், இது வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா, இப்படி நிறைய ஐட்டம் நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறோங்க. அதுவும் இல்லாத வர பார்த்திங்கன்னா மண்ணிலேயேங்க பூசை மணி வச்சுருக்கிறோம். அதுபோக விசில் வேறு வச்சுருக்க பார்த்தீங்களா. இது மண்ணிலேயே வந்து குருவி மாதிரி கற்றுங்க. இனி 10 நாளில் வந்து கார்த்திகை தீபம் வருதுங்க. கார்த்திகை தீபத்துக்கு எல்லா சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கிறோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 1,000 ரூபாயிலிருந்து
கிட்டத்தட்ட வந்து கோயிலுக்கு திருக்காவடி சட்டி வைப்பாங்க. 10 லிட்ரு, 15 லிட்ரு, 3 லிட்ரு, 5 லிட்ரு அது மாதிரி ஐட்டம்லாம் தயார் பண்ணி வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி ஆர்டர் மேலே ஆர்டர் கொடுத்துட்ருக்குறாங்க. நாங்களும் அதுக்கு தகுந்த வரவேற்பு கொடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. கட்டி பார்த்து செக் பண்ணி தான் கொடுப்பேங்க. இது சவுண்டே தனியாக நல்லா வெங்கலமாக நல்லா இருக்கும். இப்படி ஒரு பானை இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை விளக்கு வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் கொடுத்து எழுதி வச்சு நிறையா கொடுத்துட்ருக்குறேங்க. கொரியரில் அனுப்பிச்சிட்ருக்குறேங்க. அவங்களுக்கு சேஃப்டிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து உடனடியாக ஃபோன் எடுத்து அவங்களுக்கு உடனடியாக அட்டன் பண்ணி நாம் இருக்காட்டியும் வந்து முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணிடுறது என்ற பெரிய சமாச்சாரங்க. வாடிக்கையாளர் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணுங்க. அப்புறம் என்ன பொருள் வேணும் கேட்டு எழுதி ரெக்கார்ட் பண்ணி வச்சு அவங்களுக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி சொல்லி நாங்கள் அனுப்பிச்சி வச்சுட்ருக்குறோங்க.